ஓகே, பேக் எடுத்தாச்சு. ஆரம்பிக்கலாமா? ஐயோ, ஃபேன் ஆஃப் பண்ண மாட்டேனே. அம்மா ஆரம்பிட்டே. பாய் பாய். இல்லை வேற போயிடுச்சு. சரி, நம்மளாவது மழைக்கு பயப்படுறதா? இதோ எனது வண்டி. இந்த வண்டி சில போராள் ரொம்ப ரொம்ப ஆடு. ஸோ அதனால் நான் நீங்கள் அப்ப மாட்டேன். நான் கிளம்பிட்டேன். அரண்மனை கதவு திறந்து விட்டது. ஸோ மை தகப்பர் சொன்னார், நம்ம வீட்டில் உள்ள நாயை குளிப்பாட்ட சொல்லி. ஆனால் நான் வந்துட்டேன் வெளியே. வந்தோடனே என்னென்ன செய்ய போகிறாரோ யாருக்கு தெரியும். Tak din din ta ta tak din din ta tak din din ta ta. Hindi loh, sampai sekarang. ஸோ ஒரு மாதிரி அவன் வீட்டுக்கு வந்தாச்சு. பானை கூட்டிகிட்டு போகிறதா இருக்கிறாங்க. எனிவே ஒரு மாதிரி தர்ரா டவுனுக்கு வந்தாச்சு. இனிமேல் நாங்கள் சைக்கிளை செஞ்சுட்டு சந்திப்போம்.